ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் ஆஷிக். இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம்னா பேர்ட்ஸுக்கு ஒரு நல்ல ஒரு ஆன்டிபயோட்டிக் சரிங்களா, என்ன கொடுக்கலாம் அப்படின்றத பார்க்க போறோம். வாங்க அப்படியே வீடியோ ஃப்ரெண்ட்ஸ். எப்பயும் போல காலையில பேர்ட்ஸ் எல்லாத்தையும் பறக்க விட்டேன். ஏன்னா பேர்ட்ஸ் எவ்வளோ நீங்க பறக்க விடுறீங்களோ அவ்வளோ பேர்ட்ஸுக்கு நல்லது சரிங்களா. ஹெல்த் நல்லா இருக்கும் கண்டிஷன். எப்பயும் எவ்வளோ நேரம் பறக்க விடுறீங்களோ அவ்வளோ பொறுத்து. நான் எப்பயும் மார்னிங் 1 hour ஈவினிங் 1 hour பறக்க விட்டுறேன். அதுக்கப்புறம் பேர்ட்ஸ் இறக்கி கீழே சுடு தண்ணி வச்சுட்டு இருந்தேன். சுடு தண்ணி வச்சுட்டு அதுக்கான கூலிங் டைமில் அதனால வார்ம் வாட்டர் வச்சுட்டு. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா மெருக்குவின் சரிங்களா. மெருக்குவின் இது எதுக்குன்னா ஓரல் இன்ஃபெக்ஷன் எல்லாத்துக்குங்க. பேசிக்காக எல்லாமே கொடுக்கலாம், எல்லாரும் யூஸ் பண்ணுவாங்க மேக்ஸிமம். ரொம்ப பாப்புலரான மெடிசன். பேர்ட்ஸ்லாம் கொடுத்தா ரொம்ப ஹெல்த்திங்க சரிங்களா, ரொம்ப நல்லது. நல்ல ஒரு ஆன்டிபயோட்டிக் கேட்கும். அந்த சளி அது இருந்தால் கூட பேர்ட்ஸ் நல்லா க்யூர் ஆகுங்க, நல்லா கேட்கும். ப்ரீத்திங் ப்ராப்ளம் அந்த மாதிரி எது இருந்தாலும் சொல்லி த்ராட் இன்ஃபெக்ஷன்லேருந்து எல்லாமே ஓகேங்களா, எல்லாத்துக்கும் ஒரு மருந்து நல்லா கேட்கும் ஃப்ரெண்ட்ஸ். டாடா, பாய் பாய், see you.